back to my channel Fun with Fanny. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினா இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஆர்கனைசர் பண்ண போறோம். சோ என்னோட things எல்லாம் வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசர் தேவை. இப்படி கலகலன்னு இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஆர்கனைசர் பண்ணி அதை வைக்கலாம். சோ நான் வந்து அந்த கார்ட்போர்ட் எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். நான் ஒரு அட்டைப்பெட்டியில தான் கொஞ்சம் இதெல்லாம் எடுத்தேன். அதுக்கு அப்புறம் நோட்புக்ல உள்ள அந்த அட்டையை வச்சு தான் நான் இதெல்லாம் எடுத்தேன். இதெல்லாம் வந்து அதுல இருந்து அட்டை ரொம்ப நீட்டா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கலகலன்னா இருக்கும். ஏன்னா அது வந்து அட்டைப்பட்டியிலேருந்து எடுத்தது. ஸோ நீங்கள் வந்து அந்த பேஸ் பின்னாடி உள்ளதெல்லாம் வந்து அட்டைப்பட்டியிலேருந்து எடுத்துட்டு வேற எல்லாம் வந்து நீங்கள் இதுலேருந்தே எடுக்கலாம். அந்த நோட் புக்லேருந்தே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் அப்படி தான் எடுத்தேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் எல்லாத்தோட மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். இது வந்து பேக் நம்ம வைக்கக்கூடிய உள்ளது. அதுக்கு வந்து 35 × 30 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது வந்து பேஸ்னா அப்படி கீழே எப்படி வரும். ஸோ இதுக்கு வந்து 35 × 22 சென்டிமீட்டர். ஸோ இதான் வந்து பேஸ். இப்போ நம்ம இந்த ரெண்டையை வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். நான் எல்லாத்துக்குமே வந்து இந்த சைடில் உள்ளது பேக்கில் பேஸில் உள்ளது எல்லாத்துக்குமே வந்து A4 ஷீட் பேப்பர் தான் ஒட்டியிருக்கேன். எனக்கு கலர் பேப்பர் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால அதை வந்து மற்ற எல்லாத்துக்கும் நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒயிட் பேப்பர் தான் ஒட்டியிருக்கேன். பேஸ்ட் பண்ணி நான் வந்து இப்போ ரெண்டு சைடும் பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிட்டேன். அந்த சைடும் இந்த சைடும் நான் கம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பிளாஸ்டர் போட்டிருக்கேன். உங்ககிட்ட க்ளூகன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு கூட ஸ்டிக் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். என்கிட்ட க்ளூகன் இருக்குது, ஆனால் அந்த ஸ்டிக் எனக்கு தீந்து போச்சு. ஸோ நான் அதை இப்போ யூஸ் பண்ணல. இப்போ வந்து இது கொஞ்சம் அப்படி திக்னஸாக இருக்கிறதுனால நம்ம வந்து சைடில் உள்ளதை ஒட்டிக்கலாம். ஸோ இது வந்து 22 × 21 சென்டிமீட்டர். இதில் வந்து ரெண்டெல்லாம் வேணும், ரெண்டு சைடு இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து இந்த சைடில் ஒட்டிக்க போகிறேன். இந்த நம்ம வந்து இதுக்கு மேலே ஒட்டிக்கணும். அப்போதான் கரெக்டாக வரும். பிளாஸ்டிக் போட்டுக்கலாம். இந்த சைடெல்லாம் ஒட்டியாச்சு, நீட்டாக ஒட்டியாச்சு. இனி வந்து மிடில் போர்ஷன். இது வந்து 29.3 × 18 சென்டிமீட்டர். ஸோ இது வந்து மிடில் பேக். இது வந்து இப்படி வைக்கணும். இது வந்து எடுக்கணும். நீங்கள் வந்து பேப்பர்லாம் வந்து இதுக்குள்ளே வைக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து இப்படி மிடில் வரும். இதோட சென்டிமீட்டர் வந்து 18.5 × 18. 18.5 × 18. ஸோ இது வந்து இப்படி மிடில் வரும். சரி, ஓகே. நம்ம இப்போ இதை வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். பிளாஸ்டிக் வச்சு அது மாதிரி இருக்கு. லைட்டாக கலெக்ட் பண்ணி இப்போ வந்து நான் டாப் பேஸ்ட் பண்ண போகிறேன். இதெல்லாம் நல்லா பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ சூப்பராக பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டாப் பேஸ்ட் பண்ண போகிறேன். இதோட மெஷர்மெண்ட் வந்து 34 × 19 சென்டிமீட்டர். ஸோ நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் கிளியராக கேட்கல, ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதை போட்டிருப்பேன் மெஷர்மெண்ட்டை. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து டாப் போர்ஷனை வந்து கஷ்டப்பட்டு ஒட்டிட்டேன். இப்போ வந்து இதை பார்க்க பாக்ஸ் மாதிரி இருக்கா. இப்போ வந்து நம்ம இது பண்ணியாச்சு, இந்த பாக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து 2 ட்ராயர் வரும்.
அதுக்கு வந்து இப்போ நம்ம ட்ராயர் பண்ண போகிறோம். ஸோ இதை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ராயருக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து 2 பேஸ்மெண்ட் வேணும். ரெண்டும் வந்து சேம் சென்டிமீட்டர் தான் இருக்கணும். 17.5 சென்டிமீட்டர் இன்டூ 15.5 சென்டிமீட்டர். ஸோ ரெண்டுமே வந்து 17.5 இன்டூ 15.5 சென்டிமீட்டர்ல இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதோட சைடெல்லாம் வேணும். அதுக்காக வந்து நம்ம 16.5 சென்டிமீட்டர் இன்டூ 5.5 சென்டிமீட்டர். ஸோ இதில் வந்து 4 அணு வேணும். ரெண்டுக்கும் சேர்த்து 4 அணு. ஏன்னா இந்த 2 சைடு இந்த 2 சைடு அப்படி வச்சு 4 அணு வேணும். அதுக்கப்புறம் வந்து 17.5 இன்டூ 5.5 சென்டிமீட்டர். ஸோ இந்த சென்டிமீட்டர்ல வந்து 4 அணு வேணும் 2 சைடும் வைக்கிறதுக்கு. ஸோ இந்த இவ்வளோத்தையும் கட் பண்ணி நம்ம வந்து இந்த 2 சைடும் பேஸ்ட் பண்ணிட்டு அது வந்து ட்ராயர் மாதிரி வந்துடும். ட்ராயர் வந்து 2 அணு பண்ணியாச்சு. ஸோ அதில் வந்து இப்படி லாக் மாதிரி 2 உங்ககிட்ட பீட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட வச்சுக்கலாம். ஸோ 2 பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை உள்ள வைக்கிறதுக்கு 2 தட்டு மாதிரி 2 பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இருக்குன்னா நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு இது வந்து 18.5 இன்டூ 17 சென்டிமீட்டர். ரெண்டுமே சேம் சைஸ் தான். 18.5 இன்டூ 17 சென்டிமீட்டர். ஸோ இதை எப்படி வைக்கிறதுனா ஃபர்ஸ்ட் காட்டிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ட்ராயரை உள்ளே வச்சுட்டு வச்சுட்டு வைக்கணும். இதுக்கு மேலே வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ட்ராயர் இதே மாதிரி இன்னொரு ட்ராயர் பண்ணி கூட நீங்கள் அதுக்கு மேலே வந்து வச்சுக்கலாம். ஸோ நான் இதுக்கு மேலே வந்து செல்லோ டோப்ஸ் என்கிட்ட வந்து செல்லோ டோப்ஸ் இருந்துச்சுன்னா அது இதெல்லாம் வந்து இதுக்கு மேலே வைப்பேன். பேஸ்ட் பண்ணிடலாம். வந்து ட்ராயரை வச்சாச்சு. சரி பாருங்க. இது வந்து ட்ராயர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி. இதுக்கு மேலே வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் திங்ஸ் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு டோர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் சைடில் வந்து பென் ஸ்டாண்ட் இதோட முடிச்சுக்கணும். ஸோ இப்போ டோர் எப்படி பண்ணுறதுன்னா இதில் வந்து இப்படி டோர் வச்சு சைடில் வந்து பிளாஸ்டர் ஒட்டி விட்டுறணும். அப்போ அது வந்து நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் காமிக்கிறேன்.
வேணும்னா நீங்கள் வந்து இதில் மேக்னெட் கூட ஒட்டிக்கலாம். எனக்கு வந்து இதில் மேக்னெட் வேண்டாம் அப்படின்னு தோணுது. ஸோ நான் வந்து ஒட்டல. வேணும்னா இதில் கூட வந்து நீங்கள் ஒரு ஷெல்ஃப் வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த க்ளூ எல்லாம் வைக்கிறதுக்கு இதுதான் கரெக்ட் ப்ளேஸ் மாதிரி தோணுச்சு. ஸோ நான் வந்து ஷெல்ஃப் வைக்கல, நான் சும்மா அப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சைடில் பென் ஸ்டாண்ட் பண்ணிடலாம். வந்து நம்ம பென் ஸ்டாண்டுக்கு வந்து இதெல்லாம் பண்ண போகிறோம். இது வந்து இது சைடில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ இது வந்து அந்த சைடில் உள்ளது. இதோட மெஷர்மெண்ட் வந்து 22 × 10 சென்டிமீட்டர். ஸோ இது வந்து அந்த சைடில் வர்றது. இது வந்து பேஸ், பென் ஸ்டாண்டோட பேஸ் இப்படி வரும். இது வந்து 22 × 6 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இப்படி சைடில் எல்லாம் அப்படி பார்ட்டாக வரும். ஸோ இது வந்து 10 × 6 சென்டிமீட்டர். ஸோ இது வந்து 4 இடம் வேணும். இப்போ இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாம். இது வந்து இதெல்லாம் நம்ம இப்படி ஒட்டியாச்சு. இப்படி தான் ஒட்டணும். இந்த பாக்ஸ் வந்து கரெக்டான ஸ்பேஸ் விட்டு இப்படி ஒட்டி வைக்கணும். ஸோ அந்த பெரிய பீஸ் வந்து பேக்கில் வரணும், சின்ன பீஸ் வந்து கீழே வரணும். இதை வந்து நம்ம இப்படி அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து இதை பிளாஸ்டர் ஒட்டிட்டேன். இப்போ நான் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ பென்சில் ஸ்டாண்ட் வந்து ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இப்போ இதை செவரில் மாட்டணும்னா நீங்கள் வந்து இதில் ஒரு ஹோல் போட்டு நீங்கள் மாட்டிக்கலாம். இதில் வந்து பேப்பர் வச்சுக்கலாம், இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது ட்ராயர், அதுக்கப்புறம் இதில் எல்லாம் வந்து நீங்கள் பென்சில் ஸ்கெச்சஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து இப்படி பிளைனாக இருக்கிறது அவ்வளோ நல்லா இல்லை. அதனால் வந்து நம்ம இந்த ஸ்டிக்கர்ஸ் வைக்கலாம். ஸோ என்கிட்ட வந்து கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து இதில் பேஸ்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கணும்னா நீங்கள் பெயிண்ட் கூட அடிச்சுக்கலாம். ஆர்கனைசர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதில் டால் வச்சுருக்கேன். நீங்கள் இதில் கூட ஏதாச்சும் பேப்பர்ஸ் ஏதாச்சும் வச்சுக்கலாம். ஸோ நான் ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட அழகாக வேணாம்னா இதை மாதிரி கலர் டேப் வச்சு இந்த எட்ஜஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய் காய்ஸ்.